வணக்கம். இந்த வீடியோவில் பிரீத்தி லாவெண்டர் 2 லிட்டர் டேபிள் டாப் வெட் கிரைண்டரோட குட்டி அன்பாக்சிங் பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டேபிள் டாப் வெட் கிரைண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காம்பாக்ட் சீரிஸில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எங்கே வேணால் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சூப்பரான ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. இதோட பாடி பார்த்தீங்க அப்படின்னா ஏபிஎஸ் பாடி கொடுத்துருக்காங்க. பில் குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ட்ரம்மும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ட்ரம்மில் கொடுத்துருக்காங்க. அதுவும் குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஹை டார்க்கு மோட்டர் யூஸ் பண்ணுறாங்க. அதனால் கிரைண்டிங் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதோட மோட்டர் வாட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 150 வாட்ஸ் பவர்ஃபுல் மோட்டர் கொடுத்துருக்காங்க. இதோட கல்லும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த வைப்பரும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருக்காங்க. மாவு அரைச்சி தள்ளுறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வாரண்டி பீரியட்னு போயிட்டீங்க அப்படின்னா ஃபுல் யூனிட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2 வருஷம் வாரண்டி இருக்குது. 5 வருஷம் மோட்டருக்கு வாரண்டி கொடுக்குறாங்க. லைஃப் லாங் ஃப்ரீ சர்வீஸும் கொடுக்குறாங்க. ஓகே, இதோட ப்ரைஸ் லிங்க் நான் கமெண்ட்ல பின் பண்ணுறேன். செக் பண்ணி பாருங்க. பிடிச்சா கண்டிப்பாக பை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.